பேக் டு புழல் கிச்சன். நான் இன்னைக்கு மின்ட் சிக்கன் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள், சிக்கன் வந்து நான் 300 கிராம்ஸ் எடுத்திருக்கேன், 1 கப் மின்ட், 2 சின்ன தக்காளி கட் பண்ணது, வெங்காயம் சின்னது 2 கட் பண்ணது, இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் மல்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் உப்பு தேவையான அளவு. கிச்சன் போகலாமா? புதினா வந்து நம்ம இப்போ பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் நான் மிக்சியில் போட்டு இந்த புதினாவை வந்து பேஸ்ட் பண்ணிட்டு போகிறேன். நான் கடாய் வச்சு இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பட்டை, 2 ஏலக்காய், இது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுடலாம். இது கொஞ்சம் நேரம் வதக்கலாம். இப்போ வந்து தக்காளி போட்டுறேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இது அதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் பீஸை போட்டுடலாம். இதில் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு நான் உப்பு கொஞ்சம் போட்டுறேன். போட்டுட்டு நல்லா கலந்துட்டு இப்போ வந்து நம்ம சிக்கன் பீஸை போட்டுக்கலாம். இதில் இப்போ நான் சிக்கன் பீஸையும் போட்டுருந்தேன். இதில் இது வந்து தட்டை வச்சு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். சிக்கன் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த புதினா பேஸ்ட்டை போட்டலாம். கொஞ்சம் நேரம் இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். சிக்கன் கொஞ்சம் வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நான் அந்த புதினா பேஸ்ட்டை இதில் ஊற்றிடுறேன். இது நல்லா கலந்துடலாம். கலந்து விட்டுட்டு உப்பும் டேஸ்ட் பார்த்துடணும். அப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். நம்மளோட டிஷ் ரெடி ஆகிடும். இப்போ நல்லா சிக்கன் வெந்துருச்சுங்க. நம்மளோட டிஷ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து இது பவுலில் எடுத்துடுறேன். டேஸ்டியான மின்ட் சிக்கன் ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து ஃப்ரைட் ரைஸ், ரோட்டி, புலாவோட டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.